வணக்கம். கவிதையின் தலைப்பு நிரம்பி வழிகிறது என் கோப்பை. என் கப்பல் வரும் வரை அலைகளை எண்ணலாம் என கடற்கரையில் நிற்கிறேன். கடல் கூட இன்று அலைகளின்றி அமைதியாக நிரம்பி வழிகிறது என் கோப்பை. கம்பீரமாய் நின்ற அது இன்று வழிந்ததில் மிதந்து ஆடுகிறது. எந்நேரமும் கவிழலாம் எனும் எச்சரிக்கை தந்து இனி எதையும் கொட்டி வைக்க என் களஞ்சியத்தில் இடமில்லை. சிதறிய சிறுமணிகளை சிற்றெரும்புகள் இழுத்துச் செல்கின்றன என் வாழ்வின் தடயங்களாய். எல்லாம் விற்று தீர்ந்த சந்தையில் செல்லாத என் நாணயங்கள் எதை பெற்றுத்தர முடியும்? சிதறுகையில் அவை எழுப்பும் சிறு ஓசைகளைத் தவிர பாதைகளில் நான் பயணிக்கா பாதை ஏதுமில்லை. பயணிக்க பாதை ஏதுமில்லை எனக்கு இன்று. ஒவ்வொன்றாய் உதிரத் தொடங்கிய என் கனவுகள் தீர்ந்து போய் மூடிய கண்களுடன் நிற்கிறேன் காணக்கனவு ஏதுமின்றி. கடலும் நதியும் இரகசியமாய் கலந்திடும் பரப்பில், ஒளியும் இருளும் ஒன்றிணையும் வானில், சப்தமும் நிசப்தமும் ஓசையின்றி சங்கமிக்கும் வெளியில் என் நினைவுகளுடன் மிதக்கிறேன். கடலா நதியா, ஒளியா இருளா, சப்தமா நிசப்தமா, இவற்றில் எவை நான்? இதை எண்ணிடும் வேளையிலேயே வண்ணங்கள் கருப்பு வெள்ளையாகின்றன. மங்களாய்த் தெரியத் தொடங்கிய என் திறந்த புத்தகத்தின் கடைசி பக்கத்தில் மரணம் எனும் மாய உலகின் மந்திரச் சாவியை என் கைகளில் திணித்தது இயற்கை. என்னுள் புகுந்த ஒளி ஒளிந்து கொள்ள அணைந்தது என்கின்றனர் சுற்றி நின்றோர். நான் கடலான நதியாகிறேன், இருளான ஒளியாகிறேன், நிசப்தமான சப்தமாகிறேன், நிழலற்ற நிஜமாகிறேன், நினைவற்ற மனமாகிறேன், நானற்ற நானாகிறேன். எங்கிருந்து வந்தேனோ அங்கு போகிறேன், எதிலிருந்து வந்தேனோ அதுவாகிறேன். என் செடியில் பூத்த கடைசி பூவும் என் மடியிலேயே உதிர்கிறது. நாளை மனம் வருந்தி திரும்பிச் செல்லும் மலர் தேடி வந்த வண்டுகளுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்புங்கள் அதன் மொழி அறிந்தோர். மலர் வளையங்களின் மறைவில் அசையாத என் கையில் கடிகாரமும் அது காட்டும் காலமும் அசைகின்றன. ஒரு கணம் முன்பு வரை என்னுடையவையாக இருந்த அவை இப்போது எனதல்ல. இருளை மட்டும் தனியே அனுப்புவதில்லை இயற்கை எனும் உண்மை தெரிந்தது என்னுள் புகுந்த ஒளியில். ஆக்கம் ஆதிசக்திவேல். மிக்க நன்றி.